ஏய் அந்த கோடை ரீவொர்க் பண்ணி தான் அனுப்பி தொலையேன். ஏய் இரு பண்ணி தானே இருக்கேன். பண்ணி அவன் சிஸ்டத்துக்கு அனுப்புறேன். இரு அவள் தானே. அவன் என்ன கத்திக்கிட்டே இருக்கான்டா. சொல்லுங்க பாட்டி. எப்போ? டேய் என்னாச்சு? டேய் மச்சான் என்னடாச்சு? என்னாச்சு டாக்டர்? பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. என்ன நைட் ஷிஃப்ட்டில் வேலை பார்க்குறாங்களா? அப்படிலாம் இல்லை. ஏன்? ஸ்லீப் டெப்ரிவேஷன் சார். அவங்க சரியாக தூங்கி 2 வாரம் ஆகியிருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்லீப்பிங் டோஸ் கொடுத்துருக்கேன். அவங்க நல்லா தூங்கி எழுந்தாலே எல்லாமே சரியாயிடும் சார். அவங்க தூங்காமல் இருந்த ரீசன் என்னன்னு பார்த்து சார்ட் அவுட் பண்ணுங்கள். ஸ்லீப் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே டாக்டர். அவட்ட எதுவும் சண்டை போட்டியா? ஆஃபீஸில் வேறு ஏதாவது பிரச்சனையா? அந்த விஷயத்தில் எதுவும் ஃபோர்ஸ் பண்ணியா? சாரிப்பா. நான் தான் பிரச்சனை. நான் சத்தமாக குறைட்டு விட்டு வந்ததான் அது மறைச்சிருக்கேன். சரி விடுப்பா, சரியாயிரும். ஃபீல் பண்ணாத. வாழ்க்கையில் ரொம்ப நாள் கழிச்சு கொஞ்சம் நாள் தான் மாமா சந்தோஷமாக இருக்கேன். ஜாஸ்தியெல்லாம் பேச மாட்டேன் மாமா. நான் கூட இருக்கிறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். சீரியஸாக சொல்கிறேன். இந்த பாழப்பண்ண கொட்டை எப்படி தான் என்கிட்ட ஒட்டுச்சுன்னு தெரியலையா? என் லைஃப்பில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வரலாம் நான் நினச்சி விட பார்க்கலையா? டேய் சரியாயிடுண்டா மோகனே, வருத்தப்படாதடா. உனக்கு தெரியாது மாமா, 3 வருஷம் ஆகுது மாமா. நான் இந்த மே வந்தால் 3 வருஷம் ஆகுது மாமா. ஆஃபீஸ் டூர் போய் உன்னா டூர் பண்ணல கட்சியா. எங்கள் ஆஃபீஸ் ராகுல்ல அவன் தான் என் ரூம் மாமா. நைட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுப்பான் என் கொட்டைனால. அடுத்த நாள் பஸ்ஸில் கலாச்சி தள்ளுறான். யோசிச்சு பாரு எனக்கு எப்படி விடும். அடுத்த 5 நாள் அவனுக்கு சரகடிக்கும் போதெல்லாம் டாப்பிக் நான் தான் நான் என் குறைட்டேன். ஐயோ இந்த ட்ரிப்பு எப்படா முடியும் அப்படியே பல்ல கச்சுன்னு மாமா. தூங்கும் போது நிம்மதியாக தூங்கல. எனக்கு அப்படி இல்லை மாமா. ஐயோ என்ன சொல்லுவாங்களோ, ஐயோ நம்ம குறைட்டு கேட்டு கிண்டல் பண்ணுவாங்களோன்னு பயந்து தான் மாமா தூங்குவேன். நீ மூச்சுட்டு இருக்க சுய நினைவா இருக்கிற. டே உன்ட்டு அந்த ப்ராப்ளம் இருக்குடா மாற்றிக்கிட்டு அப்படின்னு சொன்னா நீ மாற்றிக்கல. நான் என்ன பண்ணேன்? என்ன எனக்கு பயமா இருக்குது மாமா. அழாதடா, எல்லாம் ஒன்றும் சரியாயிடும்.